இல்லை இந்த வெப்சைட்டு நிறுவனத்துக்கும் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் எனக்கு அனுமதி அளித்த ஆலய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து என் உரையை முடிக்கிறேன். ஐயா வந்து தொலைஞ்சு போயிட்டான். ஒரே சாமிகிட்ட வந்து கேட்டோம், இந்த இடத்துல இருக்கான், 9 மணிக்கு வந்துடுவான் அப்படின்னு சொன்னாங்க. 3 நாள் கழிச்சு கரெக்டாக 9 மணிக்கு கரெக்டாக வந்துட்டான். அதுலேருந்து எங்கேயும் அவன் போகலை, திரும்பி வந்துட்டான். சொல்லுங்க, பரவாயில்ல, லைட்டா பாக்காதீங்க, கீழே பாருங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்றது சொல்லுங்க. சொல்லுங்க, பார்த்து இங்க பாருங்க, இந்த இதோ பார்த்துட்டே சொல்லுங்க. இங்க பாருங்க, என் கையை இங்கே பார்த்துருங்க, என்ன பாருங்க. சொல்லுங்க. எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை இருந்துச்சு. ரொம்ப இருப்பாங்களா இல்லையான்ற அளவுக்கு நல்லா சவுண்டா பேசணும், அப்பதான் இங்க கேட்கும். இங்க பார்த்து மனூர்ல இருந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தாங்க. ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் எங்கேயுமே ஒன்றுமே இல்லைன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு மசூதி கூப்பிட்டு போகலான்ட்டு இருந்தோம். அப்போ ஒருத்தவங்க வந்து ஆட்டோக்காரங்க, ஆட்டோ பிடிக்கிறதுக்கு ஆட்டோக்காரர் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். அவங்க சொல்லி இந்த மாதிரி இடம் இருக்குது, கோயில் இருக்குது, கண்ணப்ப சாமி இருக்காங்க, அவங்க வந்து நல்லா இடம் அப்படின்னு சொன்னாங்க. வந்தோம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. அப்புறமா கோயிலை 2 வாட்டி சுற்றினாங்க. சுற்றின பிறகு ஒரு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி இருப்பாங்களான்ட்டு. எங்கள் அம்மா பழையபடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி நல்லா இருந்தாங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் வீட்லேயே சேர்க்காத அளவுக்கு அந்த மாதிரி ஏதோ பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு யார் பண்ணாங்க எதுவும் தெரியல, ஏதோ பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் திரும்பி இங்கே கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துருச்சு. எல்லாம் இது பண்ணி சாமி வேண்டணும்னா இப்போ வந்து வீட்டில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாம் சாணியெல்லாம் தெளிக்க சொன்னாங்க. அந்த மாதிரி செஞ்ச பிறகு இப்போது எங்கள் அம்மா நல்லா இருக்காங்க. 2 பௌர்ணமிக்கு ஒரு டைம் வந்தோம், அதுக்கடுத்து அமாவாசைக்கு ஒரு டைம் வந்தோம். இப்போ எங்கள் அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. சாமி வேணுதுன்னா எங்களுக்கு வீண் போகலை, ரொம்ப நல்லா இருக்காங்க. இருக்கிறது பெரம்பூரில் கண்ணப்ப நாள் எடுத்துகிட்டே இருந்தது. அந்த பொருள் சொல்லி எனக்கு வந்து காலகஸ்தி போகணும்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து அந்த நண்பர் சொல்லி இங்கே கண்ணப்ப நாள் கொஞ்சம் ப்ளீஸ்.